முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து கரெக்டாக அழகாக வந்து அந்த வாட்டரோட டிசைன் தெரிஞ்சுது. இந்த வீடியோவில் தெரியல. அந்த வீடியோ உள்ளே போய் பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த வீடியோவில் கம்பல்சரி வந்து ஒரு அழகான ஒரு டிசைன் தெரியும். அந்த டிசைனை போய் பார்க்கறதுனால உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஹாய் ஹாய். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த வீடியோஸை போய் நீங்கள் பார்க்க முடியும். இந்த வீடியோ வந்து அப்படியே